மக்களே 3 months ஒன்ஸ் தான் நம்மளோட ஃபேண்டாஸ்டிக் 4 வந்து ரீஸ்டாக் பண்ணுறேன். ரீஸ்டாக் பண்ண அன்னைக்கே அவுட் ஆஃப் ஸ்டாக் போகிற ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் இந்த ஹென்னா ஹேர் கலரிங். இப்போவும் அவுட் ஆஃப் ஸ்டாக் தான். நேற்று கூட நான் வாட்ஸ்அப்பில் கேட்டவங்களுக்கு கூட நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்றைக்கிலேருந்து ஆர்டரே எடுக்கலை. வெறும் லீவ்ஸ் மட்டும் இதில் இல்லைங்க, நிறைய ரூட்ஸும் இருக்குது. நம்மளோட ஹேர் ஃபாலிக்கில் ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரியான ரூட்ஸும் நிறையா இருக்கிறனால மில்லில் கொடுத்து என்ன தான் அரைச்சாலும் நான் அந்த ஃபைனாக வந்து வராது. அதனால் திரும்ப நான் சலித்து எடுத்து இந்த டைம் சூப்பராகவே கொடுத்துருக்கேன். இந்த டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இன்னும் ஆர்டர் பண்ணுறதெல்லாம் கொரியர் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு பெண்டிங் இருக்குது. அடுத்த ரீஸ்டாக்குக்கு நான் தயாராகிட்டேன். லாஸ்ட் 1 வீக் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, கரிசலாங்கண்ணி எடுத்தது, அவுரி எடுத்தது, கரும்புலா எடுத்தது, மருதாணி நான் கொஞ்சம் வெளியிலேருந்து தான் வாங்குகிறேன். அந்தளவுக்கு மருதாணி வந்து நம்மளுக்கு கிடைக்காது இல்லையா? அதனால் நெக்ஸ்ட் ரீஸ்டாக்குக்கு இப்போவே தயாராகிட்டேன். இப்போ வந்து இது அவுட் ஆஃப் ஸ்டாக். இன்னும் கொஞ்சம் பேத்துக்கு கொரியர் பெண்டிங் இருக்குது, சீக்கிரம் கொடுத்துட்றேன். ஸ்டே ஹெல்தி.